வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ரொட்டவேட்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொட்டவேட்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. மிக தெளிவாக இருக்குது. 42 பிளேடு ரொட்டவேட்டருங்க. பிளேடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நம்பியூருக்கு அருகில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த ரொட்டவேட்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 1,00,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரதாதாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.